ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நியூ எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னலாம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க, இதில் என்னோடய ஒப்பீனியன் என்ன எல்லாமே வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். என்னோட சில ஒப்பீனியன் உங்களுக்கு பிடிக்காமல் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லி நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய டிஸ்கஷன் போனால் தான் இதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து நம்ம பேச முடியும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து யாரால் வந்து வடிவமைக்கப்பட்டுச்சு அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்லேருந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு தேசிய கல்விக் கொள்கையை வந்து இந்திரா காந்தி 1968 வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து ரெண்டாவது தேசிய கல்விக் கொள்கையை வந்து ராஜீவ் காந்தி 1986 வந்து கொண்டு வந்தாங்க. இந்த செகண்ட் தேசிய கொள்கையை வந்து சின்ன மாற்றங்கள்லாம் வந்து உண்டாக்கி நரசிம்மராவ் 1992 வந்து உருவாக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஒரு சிஸ்டமை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மோடி அவர்களுடைய மத்திய அரசு மூலயமா இஸ்ரோ தலைவரான கஸ்தூரி ரங்கன் தலைமையில் ஒரு குழுவை அமைச்சாங்க. அந்த குழு தான் வந்து நீட் எக்ஸாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து கொண்டு வந்தாங்க. 2019 வந்து அந்த ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு அறிக்கையை பேஸ் பண்ணி தான் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து வடிவமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஓகேங்க, இப்போ யாரால் வந்து வடிவமைக்கப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தாச்சு. இப்போ என்னென்னலாம் அதில் அந்த சிஸ்டமில் இருக்குது, என்னென்னலாம் வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்க்க போகிறோம். சரி, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் எஜுகேஷன் சேஞ்சஸ் வந்து என்னென்னா 10+1 அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் வந்து இருந்துச்சு. இப்போ அந்த ஸ்ட்ரக்சர் மாற்றி 5+3+3+4 அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த 5 அப்படின்றது என்னதுன்னா ஃபவுண்டேஷ்னல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபவுண்டேஷனல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அண்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இப்போ முன்னாடி வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படின்னா 5 வயசு ஆனால் தான் வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பாலிசி இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. 3 அப்படின்ற ஒரு ஏஜ்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி அண்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் இந்த 5 வருஷத்தான் வந்து ஃபவுண்டேஷனல் ஸ்டேஜ் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து 3 என்ன அப்படின்னா 3 to 5, 3, 4, 5 இந்த ஸ்டேஜை வந்து ப்ரிப்ரேட்டர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 5th முடிஞ்சு வெளியே வரப்போ குழந்தைங்களுக்கு வந்து என்ன ஆப்ஜெக்டிவ் செட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரீடிங் அண்ட் ரைட்டிங் ப்ராப்ளம்ஸ், அதாவது வந்து பார்த்து படிக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க, ரைட்டிங் வந்து நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் இல்லாமல் தான் அந்த குழந்தைங்க வெளியே வரணும் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்து வந்திருக்காங்க. இது எப்படி அச்சீவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் பேஸ்டு லேர்னிங் வழியாகவும் இன்ட்ராக்டிவ் கிளாஸ் வழியாகவும் சொல்லிக் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்ப காலமாக வந்து எஜுகேட்டர்ஸ் வந்து இதுதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் ஏற்கக்கூடியதாக வந்து இருக்குது. பட் அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் வந்து நிறைய சேலஞ்சஸ்லாம் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்றும் சொல்லப்படுது. அடுத்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்கன்னா என்ன அப்படின்னா 5th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பசங்க வந்து லோக்கல் லாங்குவேஜில் தான் வந்து எல்லாமே கற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது இங்கிலீஷ் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இல்லாமல் லோக்கல் லாங்குவேஜ் நார்மலாக கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படி வந்து சொல்கிறாங்களோ தமிழ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் தான் வந்து சொல்லுவாங்க. இங்கிலீஷாக இருந்தாலுமே அது தமிழில் தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்துருக்காங்க. இது வந்து நல்லது அப்படின்ற ஒரு கருத்து எனக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜில் வந்து பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு புரிஞ்ச ஸ்டேஜில் புரிகிற லாங்குவேஜில் சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஈஸியாக வந்து புரிஞ்சுக்குவாங்க. அடுத்த ஸ்டெப் அதாவது அவங்களே யோசிக்கிற திறமை வந்து அதிகமாகும். ஸோ நம்ம அதை பண்ணாமல் இங்கிலீஷ்லேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லி கொடுத்தோம்னா அவங்க நம்ம சொல்கிற இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ரொம்ப லேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து ஏற்கக்கூடியதாக நான் எடுத்துக்கிறேன். இன்னொரு ப்ராப்ளம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 5th வரைக்கும் லோக்கல் லாங்குவேஜில் கற்றுக் கொடுத்தா இங்கிலீஷ் அது வந்து வராமே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்படி ஒரு விஷயமும் நடக்காது. இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக பசங்க படிக்க தான் போகிறாங்க. நம்ம சொல்கிற லாங்குவேஜ் வந்து தமிழில் சொல்கிறோம், வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. கண்டிப்பாக இங்கிலீஷ் வந்து விட்டு போகாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு இருக்குது. எக்ஸாம்பிள் அப்படி பார்த்தீங்கன்னா என்னன்னா ப்ரைவேட் ஸ்கூல் அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்
ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்க பசங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளூவெண்ட்டாக வந்து இங்கிலீஷ் பேசுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க பசங்க வந்து இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்னாடியிலேருந்து இருக்குது. அதே சமயம் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஃப்ளூவெண்ட்டாக தமிழ் யாருமே பேச மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் ஃப்ளூவெண்ட்டாக பேசுவாங்க. இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து தாய்மொழி கல்வி மூலயமா வந்து பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்ல விஷயமாக வந்து நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க 3 லாங்குவேஜ் கற்றுக்கிறது. அதாவது தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி. இதை வந்து ஹிந்தியை வந்து மறைமுகமாக வந்து சொல்கிறாங்களே தவிர ஹிந்தி வந்து இப்போ கம்பல்சரி வந்து படிக்கணும் அப்படின்ற சொல்கிறதுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ அதனால் வந்து மறைமுகமாக 3 லாங்குவேஜ் படிக்கணும். அதில் வந்து 2 இந்தியன் லாங்குவேஜ், ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு லாங்குவேஜ் வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ், இங்கிலீஷ், இன்னொரு லாங்குவேஜை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நிறைய லாங்குவேஜஸ் இருக்கும். ஆனால் அந்த நிறைய லாங்குவேஜ் கற்றுத்தரத்துக்கு டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஹிந்தியை தான் வந்து மெயினாக சூஸ் பண்ணுவோம். ஸோ மறைமுகமாக வந்து ஹிந்தியை வந்து நமக்கு சூட்டுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த ஏஜில், அதாவது வந்து 10 ஏஜ் வரைக்கும் குழந்தைங்க வந்து லாங்குவேஜ் வந்து எஃபெக்டிவாக கற்றுக்குவாங்க அப்படின்னு வந்து ரிசர்ச்சர்ஸ் சொன்னாலும், இது வந்து ஒரு பேர்டனாக தான் நான் பார்க்குறேன். இந்த 3 லாங்குவேஜ் வந்து பசங்க வந்து பேர்டனாக தான் நான் பார்க்குறேன். அடுத்த 3 இயர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிடில் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 6th, 7th, 8th இந்த 3 ஸ்டேஜ் வந்து மிடில் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து எக்ஸ்பிரிமெண்ட் லேர்னிங் வந்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து வெக்கேஷ்னல் ட்ரைனிங், அதாவது வெக்கேஷ்னல் ட்ரைனிங் அப்படின்னா வந்து ஒரு சிறு தொழில் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு தொழில் போய் ஒரு 10 days ட்ரைனிங் எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு எஜுகேஷன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த ஒவ்வொரு சின்ன தொழிற்சிற்கு போய் அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க புதுசாக கற்றுக்கிட்டதாகவும் இருக்குது. பட் ஆனால் ஒரு விஷயம், இந்த விஷயத்த என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நிறைய ட்ராப் அவுட் ஆவாங்க. தொழிற்கல்வியை வந்து அந்த வயசுலேயே வந்து கற்றுக் கொடுத்தோன்னா நிறைய வந்து படிக்க மாட்டாங்க. அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும், வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும், ட்ராப் அவுட்ஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் வந்து கண்டிப்பாக வந்து ட்ராப் அவுட்ஸ் ஆகும். ஆனால் அது வந்து 1% கம்மியாக தான் ஆகும். ஸோ அந்த ட்ராப் அவுட்டை எப்படி கம்மி பண்ணலான்னு பாருங்கள். தயவு செஞ்சு இந்த ஒரு சிஸ்டமை வந்து கொண்டு வர வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, மூட்டைப்பூச்சிக்கு பதிலாக மூட்டைப்பூச்சி தொல்லை தாங்காமல் வந்து வீட்டை கொளுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து இந்த இதில் கொண்டு வராதிங்க. இந்த ஒரு வெக்கேஷ்னல் ட்ரெயின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து ஹையர் ஸ்டடீஸ்லாம் வந்து படித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து என்டர்ப்ரினர்ஷிப் சைடு வந்து போவாங்க. ஸோ அந்த என்டர்ப்ரினர்ஷிப் போகும்போது வந்து இந்தியா வந்து ஒரு சேல்ஸ் இதில் இருக்கும்போது வந்து அது ப்ராடக்ட் பேஸ்டு லேர்னிங்காக வந்து அமையும் அப்படின்னு என்னோடய கருத்து. ஸோ அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் என்ன அப்படின்றத. சர்வீஸ் பேஸ்டு எக்கனாமிலேருந்து ப்ராடக்ட் பேஸ்டு எக்கனாமிக்கு வந்து மாறும் அப்படின்ற என்னுடைய கருத்து. அண்ட் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, 6th வந்து பசங்களுக்கு வந்து கோடிங் சொல்லித்தர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடிங் வந்து இப்போ வர ஜென்ரேஷன் வந்து ரொம்ப அதாவது கோடிங் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11th அதாவது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் எடுப்பாங்க இல்லையா, 11th அது ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் தான் வந்து கோடிங் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அவுட்புட் கொண்டு வரணும், ஒரு ப்ரோக்ராம் செஞ்சு அதோட அவுட்புட் கொண்டு வரணும். அதை வந்து 6th வந்து கொண்டு வராங்க அப்படின்றது தான் ரொம்ப இது வந்து ஒரு நார்மல் பேசிக் லேர்னிங்காக வந்து வரப்போகுது. நியூ ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு பேசிக் லேர்னிங்காக வந்து வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அது வந்து ரொம்ப ஏற்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சராக தான் இருக்கும் அப்படின்னு இந்த பாயிண்ட் வந்து குட் அப்படின்றதோட சொல்லலாம். அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்டரி ஸ்டேஜ். இந்த செகண்டரி ஸ்டேஜ் வந்து என்னென்னா 4 சொல்கிறாங்க, 9, 10, 11, 12. இந்த 4 ஸ்டேஜ் அப்படின்றத இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மேஜரை வந்து சூஸ் பண்ணிடுவாங்க. அதாவது 9th வரும்போது வந்து அவங்களோட மேஜரை வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படி 9th வந்து மேஜர் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போதும் அதுக்கும் வந்து அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா,
பசங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து காம்படேட்டிவ் ரிப்போர்ட் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, தமிழில் இவ்வளோ, இங்கிலீஷில் இவ்வளோ, மேத்தமெட்டிக்ஸில் இவ்வளோ, ஃபிசிக்ஸில் இவ்வளோ, ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இவ்வளோ, மற்ற இதுலலாம் இவ்வளோ அப்படின்ற ஒரு இதை வந்து 6th வந்து கொண்டு வரதாகவும் அதை பேஸ் பண்ணி பசங்க வந்து சப்ஜெக்டை வந்து சூஸ் பண்ணுறதாகவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செகண்டரி எஜுகேஷனில் வந்து மல்டிபிள் டிசிப்ளினாக கூட ஆக போகுது. அது என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 10th முடிச்சு வந்து சொல்லுவாங்க, நிறைய மார்க் எடுத்தவங்க வந்து பயாலஜி குரூப் போவாங்க, அதை விட கம்மியாக எடுத்தவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் போவாங்க, அதை விட ரொம்ப லோவாக இருக்கவங்க வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் குரூப் எடுப்பாங்க, ஆர்ட்ஸ் குரூப் எடுப்பாங்க. இல்லை ரொம்ப மோசமாக இருக்காங்க ஆர்ட்ஸ் அண்ட் குரூப் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் வந்து அந்த ஆர்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து படிச்சிருக்கவே மாட்டாங்க, அப்போ தான் வந்து புதுசாக படிப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு சிஸ்டமில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, பசங்க வந்து எந்த ஒரு சப்ஜெக்டையும் வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, பயாலஜியில் படிக்கிற பசங்க ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து காமர்ஸ் படிக்கணும்னு ஆசை அப்படின்னா வந்து கண்டிப்பாக காமர்ஸ் சூஸ் பண்ணி படிக்கலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்க பசங்க வந்து ஃபிசிக்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக ஃபிசிக்ஸ் எடுத்து படிக்கலாம். இந்த ஒரு மாற்றி வந்து சப்ஜெக்ட் வந்து படிச்சுக்கலாம். இதில் என்னென்ன நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்க வந்து பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறதுனால பேர்டன் வந்து குறையும், ஸ்ட்ரெஸ் குறைக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நிறைய பிடிக்காத சப்ஜெக்ட் படிச்சுட்டு நிறைய ட்ராப் அவுட் ஆகிறது வந்து கம்மியாகும். இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம தடுக்கலாம். அடுத்தது வந்து ரோட் லேர்னர் மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறது. இந்த பிரச்சனையை வந்து எராடிகேட் பண்ணணும்னா அதுக்கு வந்து பசங்களுக்கு சப்ஜெக்டோட கோர் நாலேஜ் வர மாதிரியும் அந்த லாங்குவேஜ் சப்ஜெக்டோட அப்ளிகேஷன் பேஸ் வர மாதிரியும் கரிக்குலம் வந்து ரீடிசைன் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அசஸ்மெண்ட்லேயும் ஈஸியாக ரீடிசைன் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து ஆக போகுது, இது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. இது எந்த ஒரு அளவுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் போகிறாங்க அப்படின்ற விஷயமும் நமக்கு வந்து தெரியாது. இதில் வந்து மிடில் அண்ட் செகண்டரி எஜுகேஷன்லேயே வந்து பசங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் திங்கிங், டிசைன் திங்கிங், என்விரான்மெண்டல் எஜுகேஷன், குளோபல் அண்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷன், ஆர்கானிக் லிவிங், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட ஒப்பீனியன் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஏற்கக்கூடிய விஷயம். நிறையா விஷயங்கள் வந்து பசங்க கற்றுக்கிட்டால் தான் வந்து நிறையா வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து அவங்களுக்கு நிறைய திங்க் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன். இதில் வந்து என்னோட ஒப்பீனியன்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து ரொம்பவே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் ரொம்ப நல்லாவும் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இதெல்லாம் வந்து பண்ணும்போது, இதெல்லாம் வந்து ஒரு இதாக இருக்கும்போது அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறது கிரவுண்டில் வந்து டீச்சர்ஸ் தான். ஸோ அந்தளவு வந்து டீச்சர்ஸ் வந்து ப்ரிப்பேராக இருக்கணும், ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்டிவிட்டி லேர்னிங் மூலமா நிறையா வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு நிறைய விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து இருக்கணும். அதை வந்து நல்லா பசங்க டீச்சர்ஸ் வந்து எவ்வளோக்கெவ்வளோ வந்து ப்ரைட்டாக இருக்காங்களோ அவ்வளோக்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கற்றுக் கொடுக்க முடியும். ஸோ நம்ம ஊரில் அப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இல்லை, நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வந்து இல்லை எந்த வேலையுமே கிடைக்கல அப்படின்னு தெரிஞ்சு வந்து டீச்சர்ஸ் வந்து டீச்சிங் பண்ணுற ஃபீல்டுக்கு வந்தவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து ஒரு பெஸ்ட் டீச்சர்ஸ் வந்து சூஸ் பண்ணி இந்த ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி பண்ணுங்க. இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது டீச்சர்ஸ் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த டீச்சர்ஸ் வந்து பிரைட்ஸாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, 3rd, 5th and 8th வந்து போர்டு எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போர்டு எந்த ஏஜில் வந்து போர்டு எக்ஸாம் அப்படின்னு வந்து அசஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் அப்படின்றது என்னால் புரியுது. பட் வந்து அது ஒரு மென்டல் ப்ரெஷரை கொண்டு வரும் அப்படின்னு என்னோட கருத்து. பசங்களுக்கு ஒரு ப்ரெஷர் பேர்டனாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. அசஸ்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் அது வந்து கிளாஸில் வைக்கிற சின்ன டெஸ்ட் மூலமா வந்து அசஸ்மெண்ட் பண்ணலாமே. போர்டு எக்ஸாம் எதுக்கு அப்படின்ற கொஷின் வந்து எனக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் படிக்கிற பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சென்னையில் படிக்கிற ஒரு பையன், ஓகே, அதே வந்து ராமநாதபுரத்தில் ஒரு சின்ன வில்லேஜில் படிக்கிற பையன் வந்து ஒரே கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னோட
அவங்களால ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து சிட்டியில் படிக்கிற பசங்களோட கொஷின் பேப்பர் அப்படியே வந்து வில்லேஜில் வந்து பண்ணோம்னா அந்த வில்லேஜில் வந்து நார்மல், அதாவது ரொம்ப லோவாக தான் வந்து படிச்சுட்ருப்பாங்க. ஸோ அந்த இது வந்து ஒரு 2-3 பேர் தான் வந்து நல்லா படித்து வந்து ஏஞ்சி வருவாங்க. ஸோ அந்த ஏஞ்சி வரவங்களையும் இல்லை அப்படின்னு சொல்லி தட்டி அமுக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து. ஸோ அதே கொஷின் பேப்பர் வந்து கொண்டு வரது வந்து ரொம்ப வந்து கஷ்டத்தையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த சிஸ்டம்லாம் வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது, இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும்போது நிறைய சேலஞ்சஸ் ஆகும். என்னென்ன சேலஞ்சஸ்லாம் எதிர்கொள்ள போகிறாங்க, என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, என்னென்னலாம் வந்து அட்வான்டேஜாக ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ப்ராக்டிக்கல் மூலியமாக தான் தெரியும். ஸோ ப்ராக்டிக்கல் மூலியமாக என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் பார்ப்போம். ரொம்ப தேங்க்ஸ். நான் போடுற வீடியோவில் இருக்க நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்